பலாக்கொட்டை இருந்தா கத்திரிக்காயோட சேர்த்து ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்டா இருக்கும். எல்லா குழம்புக்குமே இந்த பொரியல் சூட் ஆகுங்க. பலாப்பழம் வாங்கினதுல எனக்கு கொஞ்சம் பலாக்கொட்டை கிடைச்சிச்சு. அதோட ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். பலாக்கொட்டை தோல் உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடி கனமான கடாயா எடுத்துக்கோங்க. ஒரு 3ல இருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா முதல்ல பலாக்கொட்டையை சேர்த்திக்கோங்க. பலாக்கொட்டை வேகறதுக்கு லேட் ஆகும். அதனால முதல்ல பலாக்கொட்டையை சேர்த்துட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சிம் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. பலாக்கொட்டை வேகிறதுக்குள்ள நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சுக்கலாம். நீங்க எந்த ஷேப்ல வேணாலும் வெட்டிக்கலாம். இப்ப 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாக்குற காய் நல்லா வெந்திருக்கு. தண்ணி நம்ம ஊத்தின தண்ணியும் வத்தி இருக்கு. ஆனா நடுவுல ஒரு 2 தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடிகனமான கடாயா எடுத்துட்டீங்கன்னா அடி பிடிக்காம கிடைக்கும். இப்ப இந்த வெந்த பலாக்கொட்டையோட நம்ம கத்திரிக்காயை தண்ணியில இருந்து எடுத்துட்டு இதோட சேர்த்திக்கலாம். இப்ப கத்திரிக்காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊத்தக்கூடாது. பிளஸ் மிளகாய் தூள், உப்பு எல்லாமே கத்திரிக்காய்க்கும் சேர்த்துதான் போட்டிருக்கோம். இப்ப சிம் பண்ணிட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கத்திரிக்காயும் வெந்துரும். இதுவும் நடுவுல ஒரு தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பாத்துக்கோங்க. வேகலைன்னா இன்னொரு 2 நிமிஷம் சிம்லயே வச்சு மூடி வச்சீங்கன்னா நல்லா சூப்பரா வெந்துரும். தண்ணி ஊத்தக்கூடாது. நான் சொன்ன மாதிரி பண்ணா கத்திரிக்காய் ரொம்ப குழையாம நல்லா சூப்பரா கிடைக்கும். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கிக்கோங்க. சூப்பரா இருக்கும். டேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.